மக்களே வணக்கம். நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா என்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவாசிக்கோட அவங்க ஒய் ரெக்கமெண்டட் ஆயில் என்னவோ அதான் யூஸ் பண்ணிருந்தோம். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிற ஆயில் அல்டிமேட் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ 5-in-1 ஃபார்முலா ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் ஆயில். ஸோ கேஸ்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா பவர் 1 கொடுத்துருக்காங்க. ஸோ பவர் 1 என்ன அப்படின்னா ரேசிங் யூஸ் பண்ணுற ஆயில். ஸோ 10W40 ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில். ஸோ இதுதான் யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி அல்டிமேட்டாக இருக்குது. நான் ஒரு 10 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் டவுட் இல்லை. ஸோ இப்போ நாள் வரைக்கும் கார் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர்சைஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அது இல்லாமல் இந்த ஆயில் போட்ட உடனே எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுது, எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இது எதுவும் ப்ரொமோஷன் மேட்ரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்னோட வண்டிக்காக நான் யூஸ் பண்ணி பார்க்க போகிற ஒரு ஆயில். ஸோ இது எப்படி இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணலாமா, ஸோ இதோட ரேட்டு என்ன, இது யூஸ் பண்ணுறப்போ எந்த அளவுக்கு இதோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னு காட்ட போகிறேன். ஏன் அப்படின்னா இதை நான் போட்ட உடனே இப்போ லோக்கல் யூஸ் பண்ண போகிறதில்ல. மினிமம் இந்த ஆயில் போட்ட உடனே கண்டிப்பாக 1000 கிலோமீட்டர் போகிறேன். ஸோ நாளைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா அப் டு கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறேன். போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்கு 1100 கிலோமீட்டர் வந்துடும். ஸோ இந்த ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நாளைக்கு ட்ரிப்பை முடிச்சுட்டு இந்த வீடியோ கூட கிளிக் பண்ணி போடுறேன். ஸோ ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரியத்திலே மாத்திரம் ஹீட் இருக்க போது அப்படியே ஓகே. மக்களே வண்டி நம்ம வந்து வாட்டர் வாஷ் பேக் வந்துடுச்சு. ஸோ வாட்டர் வாஷ் பண்ண போகிறோம். கம்ப்ளீட்டாக பக்காவாக வாட்டர் வாஷ் பண்ணிட்டு நாளைக்கு காலைல விடிய காலைல அடித்து பாக்ஸ் திறந்துட்டாங்க. சாரி மூடிதாங்க. ஓகே, வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அப்படி வாட்டர் வாஷ் பண்ணுறப்போ சேர்த்து அடிப்போம். ஸோ இதுக்கு பேர் தான் ஃபோம் வாஷ்னு சொல்லுவோம். செம்ம ப்ரெஷர் ஆகிடும் வாஷு. சுவிட்சில் நிறைய அடிக்காதப்பா.
வாட்டர் வாஷ் போயிட்டு வந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லா ஜாயிண்ட்டுக்குமே கண்டிப்பாக ஆயில் போடணும். இல்லைன்னா அது இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு ட்ராப் ஃபுல்லாக ஆயில் போட்டு வச்சிடும். ஸோ மக்களே, நம்ம வண்டிக்கு டயர் மாத்திர வீடியோலாம் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதோட கண்டினியூஷன் தான். ஸோ வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணோம். ஸோ ஆயில் சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு வாட்டர் வாஷ்லாம் பக்காவாக பண்ணியாச்சு. ஸோ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிறைய இடத்துல ஸ்ப்ரே பண்ணியிருப்போம். இப்போ வாட்டர் வாஷில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரெஷர் கன் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி லூப்ரிகேஷன் இருந்த இடம் ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் ஆகிட்டு இருக்கும். ஆனாலும் திருப்பி நம்ம லைட்டாக லூப் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறை தான் இந்த ஸ்ப்ரே பண்ணுறது, லூப் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்ப்ரேலாம் நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. இது வாங்கி வைக்கிற பழக்கமும் இல்லை. ஸோ எப்போவுமே பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற மாதிரி ஆயில் கேனை வச்சு பொறுமையாக, நீங்கள் எல்லா கேரேஜ்லையும் பார்த்துருப்பீங்க, ஸோ டூ வீலர் ஷெட்லாம் பார்த்துருப்பீங்க, சின்ன ஆயில் கேன் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வச்சு ட்ராப்பாக எல்லாத்துக்கும் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அது போட மட்டும்னா ரஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த ஸ்ப்ரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாம் ஆகிட்டு எனக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கிளச் லிவரை பிடிக்கிறேன். கிளச் லிவர் சரியான ஹார்டு, எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறோம் பண்ணவே முடியல. நான் நினச்சிக்கிட்டேன் கிளச்சு உள்ள ஆட் ஆகிடுச்சு, நம்ம வண்டியில் ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னு நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிளச் லிவர்கிட்ட ஒரு சின்ன போல்டு ஸ்க்ரூ மேலே இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா செல்ஃப் லாக் நெட்டு கொடுத்துருப்பாங்க. அதை லூஸ் பண்ணிட்டு ஒரு ட்ராப் ஆயில் போட்டேன், மொத்தமாக சரியாயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு ஒரு பெருசாக பிளானே பண்ணேன், கிளச் பிளேட்டாக மாற்றி ஆகணும் அவ்வளோதான். ஒரே ஒரு ட்ராப் ஆயில் போட்டேன், சரியாயிடுச்சு. ஸோ அதனால் இப்போலாம் யோசிக்கிறதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் பக்காவாக ஆயில் போட்டு சூப்பராக ஃப்ரீ பண்ணி வச்சுட்டு, ஸோ ஃபுட் ரெஸ்ட்லேருந்து ஆரம்பித்து லிவர் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆயில் போட்டு ஃப்ரீ பண்ணிட்டேன். ஸோ ஃப்ரண்ட் வைசர் பார்த்தீங்கன்னா வைசர்லேயும் அதே மாதிரி மேலே கீழே ஏறி இறங்கும். ஸோ அதுக்கும் ஆயிலெலாம் போட்டு பக்காவாக பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிடும். நாளைக்கு காலையில் நம்ம ட்ரிப்பு கிளம்ப போகிறோம். ஸோ வாசனை பார்க்க போகிறோம். பக்கா வண்டி ரெடி. நம்ம நாளைக்கு காலையில் மீட் பண்ணுவோம். ஸோ விளாக் பண்ணிகிட்டே பேசிக்கிட்டே போவோம். பாய் பாய் மக்களே. பெட்ரோல் வேறு சுத்தமாக எம்டியில் இருக்குது. நாளைக்கு காலையில் பெட்ரோல் ஃபில் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து நம்ம ஃபன் பண்ணுறோம். பக்காவாக கோயம்புத்தூர் போகிற வரைக்கும் மொத்தமாக எல்லா வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். பை பாய்.